ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்கே பேர்ட் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கேட்டிருந்தார் ஹவு டு பாத் பஜ்ஜீஸ்னு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டெப் 1 பவுல் பாத்துன்னு. இப்போ அதுக்கு உள்ளே இருக்கிற அந்த தண்ணி, ஃபுட்டு எல்லாமே எடுத்துடுங்க. அந்த முடிஞ்ச அந்த பேப்பர் எடுத்துக்காங்க. நான் பேப்பர் எடுக்கல, ஒரு தண்ணி தான் எடுத்தேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு பாக்ஸ் தேவை இணைய மாரி. அப்படி இல்லைன்னா அந்த ஏதோ ஒரு பவுல் அந்த மாரி எடுத்துக்காங்க. இப்போ இந்த அருகம்புல்லுங்குவாங்களா அந்தமாரி கிராஸு அதை எடுத்துக்கோங்க. நான் அருகம்புல் தான் எடுத்துருக்கிறேன். இல்லை நீங்கள் எந்த மாதிரி கிராஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்து பாக்ஸில் ஆஃப் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஆஃப் வரைக்கும் தண்ணி ஃபில் பண்ணோன்னா இந்த அருகம்புல் எடுத்து கொஞ்சம் உள்ளே போட்டுருங்க. அருகம்புல் எடுத்து உள்ளே போட்டோன்னா ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிடுங்க. இப்படி தான் இருக்கும். அப்போ உள்ளே எடுத்து வச்சுருங்க. ஏதோ ஒரு பஜ்ஜீஸ் மட்டும் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ண சாப்பிட்டு அப்படியே குளிக்கிற மாரி. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் அது காமிக்க முடியல. அதுக்குள்ளே அங்கேயே நின்றுட்டு இருந்தேனாட்டி குளிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பக்கம் போனால் குளிச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். ஸ்டெப் 2 ஸ்ப்ரே பாத். ஸ்ப்ரே பாத்துக்கு அதேமாரி உள்ளே இருக்கிற இந்த ஃபுட்டு தண்ணி எல்லாமே எடுத்துருங்க. முடிஞ்சால் பேப்பர் எடுத்துருங்க. நான் பேப்பர் எடுக்கல, வெறும் ஃபுட்டு அதுதான் எடுத்தேன். ஃபுட்டு எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்தோன்னா இந்த கீழே இருக்கிற அந்த ட்ரேயும் எடுத்துருங்க. இந்த ட்ரேயில் எடுத்தோன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வேணும். இல்லைன்னா இந்தமாரி ஏதோ ஒரு பாட்டில் வைக்கணும். பூண்டு எடுத்து கீழே வச்சுருங்க. இனிமேல் மூடியில் ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டோன்னா இருக்கிற அப்படியே எல்லா பஜ்ஜீஸ் மேலேயே அடிக்கும். அதை ஒன்றுனா அதுக்கு அடிக்கிறது தான். நான் வீக்லி ஒன்ஸ் குளிப்பாட்டுவேன். சம்மராக இருந்தால் வீக்லி ட்வைஸ், அதாவது வின்டராக இருந்தால் மந்த்லி ட்வைஸாக குளிப்பாட்டுவேன். ஃபஸ்ட்டு எல்லாம் ஓடிட்டே தான் இருக்கும். அது அப்படியே போக போக எல்லாம் அப்படியே பழகிடும். அந்த இது நல்லா பழகிடுச்சு. எல்லோ ஃபேஸில் ப்ளூவுமே ஒயிட் ஃபேஸ் ப்ளூவும் பழகிடுச்சு. ஒயிட்டு க்ரீனு தான் குளிக்கிறதுக்கு பழகல இந்த இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான அப்டேட் முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ பண்ணணும் அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும். தேங்க்யூ ஃபார்